ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது கௌதம் ஃபார்ம்ஸ்லேருந்து நான் உங்களுக்கு கௌதம். லாஸ்ட் வீடியோவில் கடநாட் ஷெட் அப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ கடநாத்தெல்லாம் உள்ளே விட்டாச்சு. டோட்டலாக எல்லா ஒர்க்கும் முடித்தாச்சு. இது நாம்ளே சிம்பிளாக நம்மக்கிட்ட இருந்த பொருளை வச்சு செஞ்சுக்கிட்டது. இது பார்த்திங்கன்னா வெளியே இருந்ததுன்னா அந்த கடநாத்து நம்ம நாட்டுக்காளிகளோட மிக்ஸ் ஆகி கிராஸ் ஆகிருங்கிறதுக்காக இதை தனியாக செப்பரேட் பண்ணிட்டோம். இத்தனை நாளாக பிரச்சனை இல்லாமல் இருந்தது. இப்போ சேவல் ராவடியாக பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இது பாருங்கள், சிம்பிளாக இந்த தடியை வச்சு நம்ம கதவுக்கு லாக்கே இல்லாமல் இப்படியே செட் பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம். ஏன்னா ஒரு கையில் ட்ரிங்கரோ இல்லை ஃபீடரோ உள்ளே எடுத்துகிட்டு போகும்போது கதவு திறக்கறதுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி ஈஸியாக செட் பண்ணிட்டோம். இது வெறும் தகரம் தான். ஒன் சைடில் தகரத்தை கட்டி செட் பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், உள்ளே போனோன்னே தகரம் ஆட்டோமேட்டிக்காக அதே சாத்திக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம கோழிங்க முட்டை விட்றதுக்கு நம்ம ஆட்டுக்கு வச்சுருந்த ஒரு ஃபீடர் ட்ரேவே இங்கே வச்சுருக்கோம். ஏன்னா பழைய ஷெட்டில் ஆட்டுக்காக செட் பண்ணி இந்த ட்ரேயில் தான் முட்டை விட்டுட்டு இருந்தது. ஸோ அந்த இது அப்படியே கண்டினியூ பண்ணிட்டுங்கிறக்காக அங்கேருந்து ஒரு ஃபீடரே இங்கே செட் பண்ணிட்டோம். இதுலேயே அந்த ஆட்டுக்கு கட் பண்ணுற க்ரீன் ஃபீடோட வேஸ்ட்டை கொண்டு இங்கே கொட்டி வச்சுருக்கோம். ஏன்னா அங்கே ஷெட்டில் இருக்கும்போது அந்த ட்ரேக்குள்ளே தான் அந்த தீவனத்தில் தான் முட்டு விடுங்க. ஸோ அப்படியே கண்டினியூ பண்ணிட்டேன்னு இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கோம். பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலலாம் பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டோம்னா அந்த கோழிங்க வெளியே போகிறக்கா பயங்கரமாக பறக்கும். ஆனால் இதெல்லாம் நல்லா கைப்பழக்கம் பழகிடுச்சு. நம்ம ஃபீடரில் தீவனம் வைக்கிறத விட நம்ம அப்படியே கிட்ட இருந்துக்கிட்டு போட்டு பழக்கணுனால நம்ம உள்ளே வந்தாலே தீவனம் கொடுப்போன்ட்டு நம்ம பின்னாடியே வர ஆரம்பிச்சிருங்க. இன்னும் க்ரீன் ஃபீட் கொடுக்கல. க்ரீன் ஃபீட் கொடுக்குற டைம் ஆச்சு. அதுக்காக கொண்டு வந்திருக்கோமான்னு பார்க்குறக்காக எல்லாம் வந்து பார்க்குது போடுறோமான்னு. தீவனம் இந்த மாதிரி ஒரு ட்ரிங்கரும் ஒரு தீவனமும் வச்சிட்டோம்னா போதும். அந்த குச்சியெல்லாம் பார்த்திங்கன்னா நைட்டில் ஃபுல்லாக எல்லாம் மேலே ஏறி அடைச்சிக்குதுங்க. ஸோ நம்மளுக்கு காலையில் க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா 18 பெட்டைக்கோழிக்கு 4 சேவல் விட்டுருக்கோம். வீட்டில் சொந்தமாக முட்டை தேவைக்கும் சரி, கறி தேவைக்கும் சரி, இந்த ப்ரீட் நல்லா செட் ஆகுது. ஃபஸ்ட்டு எங்கள் வீட்லேயே பார்த்திங்கன்னா கறி கருப்பாக இருக்குது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டார்டிங் சொன்னாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா டோரும் வெளியே வந்தோன்னே க்ளோஸ் பண்ணுறது ஈஸியாக செட் பண்ணியிருக்கேன். ஒரு ஆள் எங்கள் பொண்ணு கூட உள்ளே போய் வைக்கிறா, முட்டையை எடுத்துக்கிறா, அவளே க்ளோஸ் பண்ணிக்கிறா. அந்த மாதிரி செட் பண்ணிட்டோம். இதோ அவ்வளோதாங்க. அந்த குச்சியை மட்டும் செட் பண்ணிட்டோம்னா டோர் ஸ்டிஃபாக நிற்கும். இப்போ க்ரீன் ஃபீட் போட்டாச்சுங்க. இப்போ பாருங்கள், நம்ம தீவனம் போடுறத விட